நீத்தல் விண்ணப்பம் திரு உத்தரகோசமங்கையில் அருளியது. இறைவன் தன்னை கைவிடக்கூடாதென்றும் இவ்வுலக வாழ்வை நீத்து அவன் அருளில் சேர்ப்பிக்க வேண்டுமென்றும் விண்ணப்பம் செய்தல். திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினாற்கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வெங்கையில் தோல் உடையவனே மன்னோ உத்தரகோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேல் எம்பிரால் என்னை தாங்கிக் கொள்ளே. எல்லோரையும் விட கடைப்பட்டவனாகிய என்னை தன்னுடைய தனிப்பெருங்கருணையினால் என்னுட்கலந்து ஆட்கொண்டருளிய இடவ வாகனத்தை உடையவனே, என்னை விட்டு விடாதேன். ஆற்றல் மிக்க புலித்தோலை ஆடையாகப் பெற்றவனே, என்றும் நிலைபெற்ற உத்தரகோசமங்கைக்கு மன்னனே, காலில் விழுந்த சந்திரனை தலையில் வைத்து கொண்ட சடைக்கற்றைகளை உடையவனே, நான் மிகவும் சோர்ந்து போனேன். எம் தலைவனே, என்னை தாங்கி காத்தருள்க. கொள்ளேன் பிளவகலா தடம் கொங்கையர் கோவைச் செவ்வாய் வெள்ளேன் எனினும் விடுதி கண்டாயினில் விழுத்தொழும்பில் உள்ளேல் புறமல்லேன் உத்தரகோசமங்கைக்கு அரசே கள்ளேல் ஒழியவும் கண்டு கொண்டு ஆண்டது எக்காரணமே. கொள்ளின் பிளவு அளவு இடைவெளி கூட இல்லாத அடிபருத்த கொங்கை மகளிரின் கொவ்வை படம் போன்ற சிவந்த வாயுதலை விட்டு கணப்பொழுதும் பிரியாதவன் என்றாலும் என்னை விட்டு விடாதே. ஏன் தெரியுமா? நான் உன்னுடைய தொண்டில் ஈடுபட்டுள்ளவன், உனக்கு புறம்பானவன் இல்லை. உத்தரகோசமங்கை மன்னனே, உனக்கு வஞ்சகம் செய்ய மாட்டேன். நான் முன்பு உன்னை நீங்கிச் சென்றதும் என்னை தேடி கண்டுபிடித்து ஆட்கொண்டதற்கு எது காரணம்? உன் திருவருள்தானே. காருரு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மன்னோ உத்தரகோசமங்கைக்கு அரசே வாருரு புள்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே. கருமை நிறத்து அழகுடைய கண்களைப் பெற்ற பெண்கள் மேல் ஆசைப்பட்ட ஐம்புலன்களாகிய ஆற்றங்கரையில் விரைவில் வேர் பறிக்கப்பட்டு வீழ்ந்து ஒடியும் மரம் போல வேர்விட்டு நிற்கும் என்னை விட்டுவிடாதே. திக்கெல்லாம் நிறைந்த புகழ் திருவாரூரில் இருப்பவனே, நிலையாக உத்தரகோசமங்கையில் ஆளும் அரசனே, கச்சுபிக்க அணிகள் அணிந்த கொங்கைகளை உடைய அம்மையை ஒரு கூறாக உடையவனே, அடியேனை பாதுகாப்பவனே, என்னை கைவிட்டு விடாதே. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதிக் கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீழ்முடி உத்தரகோசமங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் வண்ண தோற்ற செழுஞ்சுடரே. தொட்டதை துலங்க வைத்து வளரச் செய்கின்ற உன் கருணை கரங்களால் என்னை வளைத்து எடுக்கவும் அதற்கு அகப்படாமல் விலகி இந்த பொய்யுலக வாழ்வில் இருமாந்து கழிக்கின்ற இச்சிறியவனை விட்டுவிடாதே. வெள்ளையான இளம் பிறை ஒளி வீசும் நீண்ட சடையினை உடையவனே, உத்தரகோசமங்கைக்கு அரசே, தெளிந்த பொன்னையும் மின்னலையும் போல நிறமும் ஒளியும் மிக்க பேரொளி பிழம்பே, என்னை கைவிட்டு விடாதே. செழிகின்ற தீப்புகு விட்டிலில் சின்மொழியாரிற்பன்னாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாயருகால் உழுகின்ற
பூமுடி உத்தரகோசமங்கைக்கு அரசே வழி நின்று நின்னருளார் அமுது ஊட்ட மறுத்தனனே. செழிப்பாய் எரிகின்ற தீயின் கண் விழுந்தே இறக்கும் விட்டில் பூச்சி போல சில சொல்லும் பல செயலும் உடைய பெண்களிடம் பல காலமாக விழுந்து கிடக்கின்ற என்னை விட்டுவிடாதே. தேன் தோய்ந்த 6 கால்களை உடைய வண்டுகள் கிண்டுகின்ற கொன்றை மலர் மாலை அணிந்த முடியினை உடைய உத்தரகோசமங்கை மன்னனே, நீ என்னை வழிமறித்து என் முன் நின்று அருள் அமுதத்தை வலிய ஊட்ட அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்து விட்டேனே, இனி என்ன செய்வேன்? மறுத்தனன் யான் உன் அருளறியாமையில் என் மணியே, வெறுத்தெனை நீ விடுதி கண்டாய், வெறுத்து என்னை நீ விட்டிடுதி கண்டாய், வினையில் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே. பொறுப்பரல்ரே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. என் மாணிக்கமே, என்னுடைய அறியாமையால் நீ ஊட்டிய அருளமுதத்தை உண்ண மறுத்து விட்டேன். அதற்காக நீ என்னை வெறுத்து ஒதுக்கி விடாதேன். இதற்கு காரணமான என் வினை தொகுதியை கடிந்து என்னை ஆட்கொள்க. உத்தரகோசமங்கை மன்னவனே, நீ மிக பெரியவனல்லவா? சிறு நாய்களின் பொய்மையை பெரியோர் பொறுத்தருள்வது இயல்புதானே. பொய்யவனேனை பொருளென ஆண்டு ஒன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே விட்டிடுதி கண்டாய், விடமுள்மிடற்று மையவனே மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே. செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. பொய்யடியானாகிய என்னை பொருள் என மதித்து ஆட்கொண்டு ஒப்பற்ற நின் கருணை பெருக்கினால் என் பொய்மையை பொத்தி பொத்தி மறைத்து என்னை ஏற்றுக்கொண்ட மெய்ப்பொருளே, என்னை விட்டுவிடாதே. நஞ்சை உண்டு கழுத்தில் கரிய நிறம் பெற்றவனே, நிலையான உத்தரகோசமங்கை மன்னனே, சிவந்த மேனியனே, சிவபெருமானே, சிறியனுடைய பிறப்பை ஒழிப்பவனே, என்னை கைவிட்டு விடாதே. தீர்கின்றவாறென் பிழையை நின் சீரருள் என்கொலென்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய், விரவார் வெறுவ ஆர்க்கின்றதார் விடை உத்தரகோசமங்கைக்கு அரசே. ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினை வினையேனை இருதலையே. என் குற்றங்களை சிறப்புமிக்க உன் அருட்குணம் எவ்வாறு தீர்க்கப் போகிறதோ என்று வேர்த்து புடுங்கும் என்னை விட்டுவிடாதே. பகைவர் அஞ்சுமாறு ஒலிக்கின்ற மணிமாலை அணிந்த காளையை ஊர்தியாக கொண்ட உத்தரகோசமங்கைக்கு அரசே, என்னை ஐம்புல இன்பம் ஒருபுறமும் இதனால் வரும் துன்பம் பற்றிய அச்சம் மறுபுறமுமாக இழுக்கின்றனவே. இருதலை கொள்ளியினுள் எறும்பொத்து நினைப்பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய், வியல் மூவுலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே. பொறுதலை மூவிலை வேல் வலனேந்தி பொலிபவனே. உள்ளே துளையுடைய மூங்கிலின் இருபக்கமும் நெருப்பு பற்றி எரியும் போது துளைக்குள் நுழைந்து உள்ளே இருக்கும் எறும்பைப் போல உன்னை விட்டு பிரிந்து உலக வாழ்வின் வெறுப்புக்கும் உன்னுடைய பிரிவுக்கும் இடையே தவிக்கின்றமையால் தலைவிரி கோலமாய்த் திரியும் என்னை விட்டுவிடாதே. மேலுலகம், கீழுலகம், நடு உலகம் என்னும் 3 உலகங்களுக்கும் ஒப்பற்ற தலைவனே, நிலையான உத்தரகோசமங்கைக்கு அரசே, போர் செய்யத்தக்க மூவிலை சூலப்படையை வலக்கையில் தாங்கித் திகழ்பவனே, என்னை விடாமல் பற்றிக்கொள். பொலிகின்ற நின்றாள் புகுதப் பெற்று ஆக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய், அடிதேர் விளறி
ஒலி நின்ற பூம்பொழில் உத்தரகோசமங்கைக்கு அரசே வலி நின்ற திண்சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. விளங்குகின்ற நின் திருவடிகளை அடைக்கலமாகப் பெற்றும் இவ்வுடம்பை ஒழிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை பெற்றும் இரண்டினாலும் ஊனுருக மெலிகின்ற என்னை விட்டு விடாதே. மெய்யன்பர்களாகிய வண்டுகள் சிவானந்த தேனுண்டு விளரி என்னும் இசைபாடுகின்ற உத்தரகோசமங்கைக்கு அரசே, முப்புறங்களையும் பகைத்து வலிமைமிக்க மேருமலையாகிய வில்லினால் அழித்தவனே, என்னை விட்டு விடாதே. மாறுபட்டஞ்சென்னை வஞ்சிப்ப யானுன் மணிமலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதிகள்டாய் வினையேல் மனத்தே. ஊறுமட்டே மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே, நீறுபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. ஐந்து புலன்களும் முரண்பட்டு என்னை வஞ்சித்தமையால் நான் உன்னுடைய ஒளிமிக்க மலர் போன்ற திருவடிப்பணிக்கு வேறுபட்டு அப்பணி செய்யாமல் நிற்கிறேன். தீவினை உடைய என் நெஞ்சத்திலும் தேனாய் ஊறுபவனே, நிலை பெற்ற உத்தரகோசமங்கை மன்னனே, திருநீற்று பூச்சால் ஒளிவிடும் பொன் போன்ற திருமேனியை உடைய பெரியோனே, என்னை விட்டுவிடாதே. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யால் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதிகள்டாய் விரவார் வெறுவ அடுந்தகைவேல் வல்ல உத்தரகோசமங்கைக்கு அரசே. கடுந்தகையேன் உண்ணூ தென்னீர் அமுத பெரும் கடலே. பேரருட்குணமுடைய பெரியவனாகிய நீ என்னை ஆளாகக் கொள்ளவும் நான் ஐம்புல இன்பங்களையே பொருளாகக் கொண்டு உன்னை விட்டுவிட்டேன். அதற்காக நீ என்னை விட்டுவிடாதே. பகைவர் அஞ்ச அவரை அழிக்கும் சூலப்படையை செலுத்த வல்ல உத்தரகோசமங்கை மன்னா, கொடுந்தன்மை உடைய யான் பருகத்தக்கதாக வந்த தெளிந்த அமுதமயமான அருட்பெருங்கடலே, என்னை விட்டுவிடாதே. கடலினுள் நாய் நக்கியாங்கு உன் கருணை கடலில் உள்ளம் விடலறியேனை விடுதிகள்டாய் விழரில் அடியார் உடலிலமே மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே. மடலின் மட்டே மணியே அமுதேயில் மது வெள்ளமே. கடல் அளவு தண்ணீர் இருந்தாலும் நாய் நக்கிக் குடிப்பது போல உன் கருணையாகிய கடலில் முழுவதுமாக மனம் செலுத்தாமல் சிறிது சிறிதாக பருகும் என்னை விட்டு விடாதே. உன்னை விடாமல் பற்றி நிற்கும் அடியார் உடலையே கோயிலாகக் கொண்ட உத்தரகோசமங்கை மன்னா, மலரில் வரும் தேனே, மாணிக்கமே, அமுதமே, எனக்கு கிடைத்த கள் பெருக்கே, என்னை கைவிடாதே. வெள்ளத்துள் நாவற்றியாங்கு உன் அருள் பெற்று துன்பத்தினில்றும் விளக்கிலேனை விடுதிகள்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே. கள்ளத்துள்ளேற்கு அருளாய் களியாத களியனக்கே. நல்ல நீர்ப்பெருக்காகிய வெள்ளத்தில் மூழ்கி கிடப்பவனுக்கு நாக்கு வறட்சி உற்றது போல உன் திருவருளுக்கு ஆளாகியும் துன்பத்திலிருந்து இன்னும் விடுபடமாட்டாத என்னை விட்டுவிடாதே. உன்னை விரும்பும் அடியார் உள்ள கோயிலில் இருப்பவனே, நிலையான உத்தரகோசமங்கை மன்னனே, வஞ்சகத்துள் மூழ்கி இருக்கும் எனக்கு ஐம்புலன்களால் அடைய முடியாத மாறிலா மகிழ்ச்சியை அருள்வாயாக. களிவந்த சிந்தையோடு உன் கடல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதிகள்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம் ஒளிவந்த பூங்கடல் உத்தரகோசமங்கைக்கு அரசே.
எளிவந்த எந்தை எம்பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே. மகிழ்ச்சி மிக்க மனத்தோடு உன் திருவடிகளைக் காணப் பெற்றும் நீயும் நானுமாய் கலந்தருளத்தக்கவாறு உலகப் பிணிப்பிலிருந்து வெளிப்பட்டு வராத என்னை விட்டுவிடாதேன். இயல்பாகவே ஒளி படைத்த மெய்ப்பொருட்கள் அனைத்திற்கும் ஒளி உண்டாக காரணமாகிய திருவடிகளை உடைய உத்தரகோசமங்கை மன்னனே, எனக்கு எளிமையாக வந்து காட்சி தந்த என் தந்தைக்கும் தலைவனே, என்னை ஆளாகக் கொண்ட என் அப்பனே, என்னை விட்டுவிடாதே. என்னை அப்பா அஞ்சலென்பவர் இன்றி நின்று எய்த்தலைந்தேன். மின்னை ஒப்பாய் விட்டிடுதிகள்டாய் உவமைக்கில் மெய்யே. உன்னை ஒப்பாய் மன்னோ உத்தரகோசமங்கைக்கு அரசே. அன்னையொப்பாய் எனக்கு அத்தனொப்பாய் என் அரும்பொருளே. தந்தை மகனுக்கு அச்சம் நீக்கி ஆறுதல் தருவது போல என்னை பார்த்து அப்பா அஞ்சாதே என்று சொல்லுவாரின்றி வருந்தி நின்று இளைத்து அலைந்தேன். எனக்கு காட்சி தந்து உடனே மறைந்ததால் மின்னலைப் போன்றவனே, மெய்யாகவே உனக்கு உவமை சொல்ல நினைத்தால் உன்னையே நீ ஒப்பாய். நிலையான உத்தரகோசமங்கை மன்னா, எனக்கு அம்மையும் அப்பனும் ஆனவனே, பிறர்க்கரிய பொருளானவனே, என்னை விட்டு விடாதே. பொருளே தமியேன் புகலிடமே நில் புகழிகழ்வார் வெருளே. எனை விட்டுடுதிகள்டாய் மெய்மையார் விழுங்கும் அருளே. அணிபொழில் உத்தரகோசமங்கைக்கு அரசே. இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. பொருளல்லவற்றைப் பொருளாக எண்ணும் உலகில் யான் பெற்ற மெய்ப்பொருளே, துணையில்லாமல் தனித்திருக்கும் எனக்கு சென்றடையும் இடமானவனே, நின் மெய்யான புகழை படித்து பேசும் பொய்மையாளர்க்கு அச்சம் தருபவனே, உன் புகழ் பாடும் மெய்யடியார் வாரி வாரி உண்ணும் அருள் அமுதே, அழகிய சோலைகள் சூழ்ந்த உத்தரகோசமங்கை மன்னனே, உலகத்தையே மெய்ப்பொருள் என்றிருப்பார் மனத்தில் இருள் போல மறைபொருளாயிருப்பவனே, பரம்பொருளாகிய உன்னை அகத்தில் கண்கொண்டு காண்பவர்க்கு வெளிப்படும் பொருளே, எனக்கு இம்மையும் மறுமையும் ஆனவனே, என்னை விட்டு விடாதே. இருந்து என்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை என்னின் நல்லால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா. அருந்தினனே மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே. மருந்தினனே பிறவி பிணிபட்டு மடங்கினர்க்கே. என் உள்ளத்தில் வேறறக் கலந்திருந்து உன் உடைமைப் பொருளாகிய என்னை உன் திருவுள்ளப்படி ஆண்டு அனுபவிப்பாய், அல்லது அடுத்தவருக்கு விற்று விடுவாய், அல்லது அடமானமாக வைப்பாய் என்று கூறுவதன்றி வேறொன்றும் செய்ய உரிமையில்லாத என்னை மெய்யடியார் கூட்டத்திற்கு இவன் புதியவன், பக்குவம் பெற வேண்டியவன் என்று விட்டுவிடாதே. அமுதம் உண்ணுங்கால் உண்டாகும் உவகையோடு நஞ்சை அருந்திய பெருமானே, நிலை பெற்ற உத்தரகோசமங்கை மன்னனே, பிறவி நோய்க்கு ஆளாகி ஆற்றல் குன்றி முடங்கிப் போனவர்களுக்கு அந்த பிணியை தீர்க்கும் மருந்தானவனே, என்னை விட்டுவிடாதே. மடங்க என் வல்வினைக் காட்டை நின் மன்னருள் தீக்கொழுவும் விடங்க எல் தன்னை விடுதி கண்டாய் எல் பிறவியையே. வேறொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே. கொடும் கரிக்குன்று உரித்து அஞ்சுவித்தாய் வஞ்சிக் கொம்பினையே.
அடியேனுடைய வன்மையான வினைக்காடு அழியும்படி உன்னுடைய நிலையான பேரருளாகிய நெருப்பிட்டு கொடுத்தும் ஆண்மை மிக்கவனே, என்னை விட்டு விடாதேன். என் பிறப்பை அதற்கு காரணமான மூல வினைகளோடும் களைந்து ஆண்டு கொள்க. உத்தரகோசமங்கை மன்னா, மலை போன்ற கொடிய யானையின் தோலை உரித்து வஞ்சி கொடி போன்ற உமையவளை அச்சம் கொள்ளச் செய்தவனே, என்னை விட்டு விடாதே. கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன் கோமளமே, வெம்புகின்றேனை விடுதிகண்டாய் விண்ணர் நண்ணுகில்லா உம்பருள்ளாய் மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே, அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பானவனே. தாவி படர கொடுகொம்பிலாத தனிக்கொடி போல சுழன்று வெம்புகின்றேன். மென்மையானவற்றுக்கெல்லாம் மென்மையானவனே, இப்படி வாடுகின்ற என்னை விட்டு விடாதே. தேவரும் அணுக மாட்டாத சிவலோகத்து இருப்பவனே, நிலையான உத்தரகோசமங்கை மன்னனே, வான்வெளியே மண்ணுலகே நெருப்பும் காற்றும் நீருமானவனே, என்னை விட்டு விடாதே. ஆனை வெம்போரில் குறுந்தூரெனப் புலனால் அலைப்புண்டேனை, எந்தாய் விட்டிடுதிகண்டாய் வினையேல் மனத்து, தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து, ஊனையும் என்பினையும் உருக்கா நின்ற உண்மையனே. யானைகள் சண்டை போடும் போது இடையில் அகப்பட்ட சிறிய செடியைப் போல ஐம்புலனாகிய யானைகளுக்கிடையில் அகப்பட்டு அலைக்கப்படும் என்னை என் அப்பனே விட்டு விடாதே. தீவினைப் பயனால் துன்புறும் என் மனத்தில் உன் திருவருட்கருணையால் தேனும் பாலும் கருப்பஞ்சாரும் அவற்றை விட சிறந்த தேவாமிர்தமும் போல இனிமை தந்து ஊனினை உருக்கி வலிமையான எலும்பினையும் உருக்கி கரையச் செய்த ஞான வடிவினனே, என்னை விட்டு விடாதே. உண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே, விட்டிடுதிகண்டாய்மை அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அலிப்பெற்றியனே. ஞான ஒளி பிழம்பானவனே, திருநீற்றை நீரில் குழையாமல் நிறைய பூசி அந்த நீற்றொளியால் வெண்ணிறம் பெற்று திகழ்பவனே, மெய்த்தொண்டர்களுக்கு பக்கத் துணையானவனே, பொய்யொடுக்கம் உடையவர்களால் அணுக முடியாமல் தூரத்தில் இருப்பவனே, அரிதற்கு அரிதான சக்தியாகிய பெண்தன்மை உடையவனே, மிக பழைய சிவமான ஆண்தன்மை உடையவனே, இரண்டு மற்ற பரபிரம்மமான அலித்தன்மை உடையவனே, என்னை விட்டு விடாதே. பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பில் வெற்றடியேனை விடுதிகண்டாய் விடிலோ கெடுகேன் விடிலோ கெடுவேன் மெற்று அடியேன் தன்னை தாங்குநரு இல்லையல் வாழ்முதலே உற்றடியேன் மிகத் தேறி நின்றேன் எனக்குள்ளவனே. திருவருட்கருணையால் நீ தரப்பெற்ற மனம் மொழி மெய்களைக் கொண்டு உன்பால் அன்பைப் பெருக்காமல் குற்றங்களையே பெருக்கி அன்பைச் சுருங்க வைத்த பொய்யடிமையாகிய என்னை தள்ளிவிடாதே. அப்படி தள்ளிவிட்டால் நான் கெட்டு ஒழிவேன். என்னை காப்பாற்றி தாங்கத்தக்கவர் உன்னைத் தவிர யாருமில்லை. என் வாழ்வுக்கு மூல காரணமானவனே, நான் உன்னையே அடைக்கலம் காப்பவன் என்று அடைந்து அந்த எண்ணத்தில் மிகவும் தெளிவாக இருக்கிறேன். எனக்கென்று உள்ள மெய்யான ஆதரவு நீதானே. உள்ளனவே நிற்க இல்லன செய்யுமையற்றுடனே வெள்ளனேனை விடுதிகண்டாய் வியன் மாத்தடக்கை பொள்ளல் நல் வேழத்து உரியாய் புலனில் கட்போதலொட்டா வெள்ளனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பெனவே.
இறை வழிபாட்டுக்கு செய்யத்தக்க பல செயல்கள் இருக்க அதை விட்டு தகாத செயல்களையே செய்யும் மயக்கத்தையும் ஆரவாரத்தையும் உடைய தூயோன் அல்லாத என்னை விட்டு விடாதே. மிக பெரிய துதிக்கையில் துளையினை உடைய நல் யானையின் அகன்ற தோலை உடையாகப் போர்த்தியவனே, என் மனம் உன்பால் போக முடியாதபடி நெய் நிறந்த குடத்தை எறும்பு மொய்த்து வாயில் வழியை தடை செய்வது போல ஐம்புலன்களும் மெதுவாக நெருங்கி சூழ்ந்து மொய்க்கின்றன. யானையை உரித்தவனுக்கு இந்த எறும்புகளை ஒழித்தல் அரிதல்லவே. எறும்பிடை நாங்கூழன புலனால் அரிப்புண்டலந்த பெரும் தமியேனை விடுதிகண்டாய் வெய்ய கூற்றொடுங்க உறுங்கடிப்போதவையே உணர்வுற்றவர் உம்பரும்பர் பெரும்பதமே அடியார் பெயராத பெருமையனே. பல எறும்புகளின் இடையில் அகப்பட்டு சல்லடை கண்களாக அரிக்கப்பட்ட நாக்குப்பூச்சியைப் போல ஐம்புலன்களாலும் தின்னப்பட்டு வருந்திய பயனற்றவனும் ஆதரவில்லாதவனும் ஆகிய என்னை விட்டுவிடாதே. மார்க்கண்டேயன் உயிரை கவர முற்பட்ட கொடிய கூற்றுவன் வலிமை ஒடுங்குமாறு அவன் உடம்பில் பொருந்திய மணமிக்க திருவடி மலர்களையே பற்றிய சரியாளரும் அவருக்கு மேலான கிரியையாளரும் அவருக்கு மேலான யோக நிலையினரும் பெறக்கூடிய பதங்களாகிய சாலோக சாமீப சாரூப வடிவினனே, இந்த மூவருக்கும் மேலான மெய்யடியார்களாகிய சிவஞானிகள் மீண்டும் வாராமல் இருக்க வழி செய்யும் சாயுஜ்ய பதவியான பெருமையைக் கொண்டவனே, என்னை விட்டுவிடாதே. பெருநீரற சிறுமீன் துவண்டாங்கு நினைப்பிரிந்த வெறுநீர்மயேனை விடுதிகண்டாய் வியன் கங்கை பொங்கி வருநீர் மடுவுள் மலைச்சிறு தோணி வடிவில் வெள்ள குறுநீர் மதிபொதியும் சடை வானக்கொழுமணியே. பெருநீராகிய வெள்ளம் பற்றியதால் சிறிய மீன் துடிப்பது போல உன்னை பிரிந்து துடிக்கும் அச்சம் மிகுந்த என்னை விட்டுவிடாதே. பரந்த கங்கையாகிய பொங்கி வரும் நீர்நிலையில் அலைகளால் அசைக்கப்படும் சிறிய படகைப் போல வெண்ணிறமான குளிர்ந்த பிறைச்சந்திரன் விளங்கும் சடையனை உடையவனே, ஞானவானில் தோன்றும் செழிப்பான மாமணியே, என்னையும் ஆட்கொள்வாயாக. கொழுமணியே நகையார் கொங்கை குன்றிடைச் சென்று குன்றி விழுமடியேனை விடுதிகண்டாய் மெய் முழுதும் கம்பித்து அழுமடியாரிடையார்த்து வைத்து ஆட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டுகண்டாய் நின் புலன்கழலே. செழிப்பான வெண்முத்து போன்ற பற்களை உடைய அழகிய மங்கையரின் கொங்கைகளாகிய மலையில் ஏறி அறிவு குறைந்து தடுமாறி விடுகின்ற அடியவனை விட்டுவிடாதே. பக்தி பரவசத்தால் உடம்பெல்லாம் நடுங்க உன்னையே நினைத்து அழுகின்ற அடியார்களின் பக்கத்தில் என்னை இழுத்து பிடித்து வைத்து ஆட்கொண்டு அருள் செய்து என்னை தூய்மைப்படுத்தும் மாணிக்கமே, நின் அருள் ஞான திருவடிகளை இன்னும் காட்டி அருள்வாயாக. புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்திங்கோர் பொய் நெறிக்கே விலங்குகின்றேனை விடுதிகண்டாய் விண்ணும் மண்ணுமெல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சமுது செய்தாய் கருணாகரனே துலங்குகின்றேன் அடியேன் உடையாயல் தொழுகுலமே. ஐம்புலன்களும் என் அறிவை மயக்க நானும் மயங்கி இவ்வுலக இன்பம் தரும் பொய்யான தீநெறியில் விலகிச் செல்கின்ற என்னை விட்டுவிடாதேன். விண்ணும் மண்ணும் மற்ற உலகங்களும் கலங்குவதைக் கண்டு கடலில் தோன்றிய நஞ்சை அமுதம்போல் உண்டவனே, கருணைக் கடலே, நடுங்குகின்ற அடியேனை அடிமையாகக் கொண்டவனே, வணங்கத்தக்க என் குலதெய்வமே, என்னை விட்டுவிடாதே. குலம் களைந்தாய்
களைந்தாயன்னை குற்றம் கொற்றச் சிலையாம் விலங்கல் எந்தாய் விட்டுடுதி கண்டாய் பொன்னில் மின்னு கொன்றை அலங்கலம் தாமரை மேனியப்பாய் ஒப்பிலாதவனே மலம் களைந்தார் சுழல்வல் தயிரிற் பொறுமத்துறவே. ஜாதி குலம் இவற்றால் வரும் செருக்கை ஒழித்தாய். மனம் மொழி மெய்களால் செய்யப்படும் குற்றங்களை வேரோடு களைந்தாய். வெற்றி தரும் வில்லாக மேருமலையை ஏற்றருளிய எந்தையே, என்னை விட்டு விடாதே. பொன்போல் மின்னுகின்ற கொன்றை மலர் மாலை அணிந்த அழகான தாமரை மலர் போன்ற திருமேனியை உடைய என் அப்பனே, ஒப்பற்ற கடவுளே, மத்தினால் மிகுதியாக தாக்கப்பட்டு சுழலும் தயிரைப் போல உயிர் அறிவை குறைக்கும் ஆணவம், நல்வினை தீவினை என செயல் வடிவில் வந்து இன்ப துன்பங்களை தரும் கன்மம், கன்மத்துக்கு ஏற்றபடி உயிர்களுக்கு உடம்பையும் இடத்தையும் நுகர்வையும் தரும் மாயை, மாயா காரியங்களாகிய மாயேயம், உயிரோடு ஒன்று நின்று மலங்களை தொழிற்படுத்தி உயிரை பக்குவப்படுத்தும் திரோதாகி ஆகிய 5 மலங்களாலும் தாக்கப்பட்டு சுழலும் என்னை தள்ளிவிடாதே. மத்துரு தழ்தயிரில் புலன் தீக்கதுவக் கலங்கி வித்துருவேனை விடுதிகண்டாய் வெண்தலை மிளைச்சி கொத்துரு போது மிளைந்து உடர்நெடு மாலை சுற்றி தத்துரு நீருடல் ஆன நீருடல் ஆர செஞ்சாந்தனே சச்சயனே. மத்தினால் கடையப்படும் குளிர்ந்த தயிரைப் போல புலன்களாகிய தீப்பற்றி வெதுப்ப கலக்கமுற்று வித்து போல வேரூன்றி அழுந்தும் தன்மை கொண்ட அடியேனைக் கைவிடாதே. தாருகாவனத்து முனிவர்கள் வேள்வியில் உண்டாக்கி ஏவிய வெள்ளைத்தலையை சடையில் சூடி கொத்தோடு கூடிய கொன்றை மாலை அணிந்து இறந்து போன பிரமன் முதலிய தேவர்களின் குடரை நீண்ட மாலையாகச் சுற்றி கொண்டு நீரில் குழைக்கப்படாது பரந்துபட்ட நீருடன் செஞ்சந்தன குடம்பணிந்து திகழும் சத்தாம் தன்மை பெற்ற மெய்ப்பொருளே, என்னை தள்ளிவிடாதே. சச்சயனே மிக்க தண்புனல் விண்கால் நிலநெருப்பாம் இச்சயனே விட்டிடுதிகண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உள்பட அரவக் கச்சையனே கடந்தாய் தடம் தாழ அடற்கரியே. மெய்ப்பொருளானவனே, மிக்கதாகிய குளிர்ந்த நீர், வானம், காற்று, நிலம், தீ ஆகிய 5 பூதங்களாக விளங்கும் வித்தை கற்றவனே, பதிஞானமாகிய ஞான நாட்டத்திற்கு வெண்மையாகவும் பசு பாச ஞானங்களாகிய ஊன நாட்டத்திற்கு கருமையாகவும் இறைவியோடு இணைந்து பசுமையாகவும் எனக்கு அருள் புரிய குருநாதனாக வந்தபோது செம்மையாகவும் திகழும் திருமேனி பெருமானே, ஒளிமிக்க படத்தினை உடைய உயிர்ப்பாம்பாகிய கச்சையை அறையில் கட்டி கொண்டவனே, அகன்ற கால்களையும் எதிர்த்தாரை கொல்லும் திறனும் உடைய கயமுகாசுரனாகிய யானையை கொன்றவனே, என்னை விட்டு விடாதே. அடற்கரி போல் 5 அஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிடுதிகண்டாய் விழுத்தொண்டற்கு அல்லால் தொடர்கரியாய் சுடர்மாமணியே துடு தீச்சுழல கடற்கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கரைக்கண்டனே. வலிமையினால் பாகனையே தாக்கும் யானையைப் போல 5 தாக்க அதற்கு அஞ்சி நிலை கலங்கிய என்னை விடுதற்கரியவனாகிய எம்பெருமானே, விட்டு விடாதேன். சிறந்த மெய்யடியார்களுக்கு அன்றி பிறருக்கு தீண்டுவதற்கும் அருமையானவனே, அணியத்தக்க ஒளிமிகுந்த மாணிக்க மணியே, சுடக்கூடிய தீக்கொழுந்து சுழலும்படி திருப்பார்கடலில் கரிய நிறத்தோடு கூடிய நஞ்சை உணவாகக் கொண்ட திருநீலகண்ட பெருமானே, என்னையும் தடுத்தாட்கொள்வாயாக.
கண்டது செய்து கருணை மட்டுப் பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நில் விரை மலர்த்தாள் பண்டு தந்தால் போல் பணித்து பணி செய்ய கூவித்து என்னை கொண்டு எந்தாய் களையாய் களையாய குதுகுதுப்பே. உன்னுடைய திருவருளாகிய தேனை நிறைய குடித்து களிப்பு மிக பெற்றும் திருந்தாமல் மனத்தில் தோன்றியபடி செய்து செருக்கோடு பேசுகின்ற சிறியனை கைவிட்டு விடாதே. மனம் மிக்க உன்னுடைய தாமரை திருவடிகளை முன்பு தந்தது போல மீண்டும் கொடுத்து என்னை தொண்டு செய்ய கூவி அழைத்து ஆட்கொண்டு என் ஞான வளர்ச்சிக்கு இடையூறாக நிற்கும் ஆசையை களைவாயாக. குதுகுதுப்பின்றி நின்று என் குறிப்பே செய்து நில் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதி கண்டாய் விரையார்ந்து இனிய மது போன்று என்னை வாழைப்பழத்தில் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்விக்கையிலை பரம்பரனே. உன்னுடைய திருவுள்ளத்திற்கு இசைவாக நடக்க ஆசைப்படாமல் என் மனம் போலவே செயல் புரிந்து உன் திருவுள்ளம் போல ஒடுகுவதால் கிடைக்கும் பயனை பெற மிகவும் விரைகின்ற அறிவிலியாகிய என்னை விட்டுவிடாதே. வாழைப்படம் போல் என் மனத்தை குழையச் செய்து மனம் நிறைந்ததும் இனிமை மிக்க பூந்துகளோடு கூடியதுமான தூய தேனைப் போல எனக்கு நீ எப்பொழுது காட்சியளிப்பாய்? திருக்கயிலையில் எழுந்தருளி இருக்கும் பரம்பொருளே, என்னை எப்பொழுது அங்கே அழைத்துக் கொள்ளப் போகிறாய்? பரம்பரனே நின் பழகடியாரோடும் என் படிரு விரும்பரனே விட்டிடுதிகண்டாய் மெல் முயற்கரையில் அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாயரவும் பொறும் பெருமான் வினையேன் மனம் வஞ்சி பொதும்புறவே. மேலாகிய பரம்பொருளே, உன்னுடைய பல அடியாருடைய தூய ஒடுக்கத்தோடு சிறியவனாகிய என்னுடைய வஞ்ச ஒடுக்கத்தையும் விரும்பி ஏற்றுக்கொண்ட சங்கார காரணனே, என்னை விட்டுவிடாதே. முயல் உருவம் போன்ற களங்கத்தை உடைய சந்திரனின் மெல்லிய பிறையை பாம்புடன் ஒக்க வைத்து சடையில் அணிந்தவன் அல்லவா நீ? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற 5 தலைகளோடு கூடிய உடற்பிறவி என்ற பாம்பு தீவினையேனாகிய என் மனம் அஞ்சி நடுங்கி ஒளிவதற்கு வலை தேடுமாறு என்னை தாக்குகிறதே. இந்த சூழ்நிலையில் நீ என்னை விட்டு விடாதே. பொதும்பொரு தீப்போல் புகைந்தெறிய புலன் தீக்கதுவே வெதும்புருவேனை விடுதிகண்டாய் விரையார் நரவும் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை வானத்து அடல் அரைசே. காட்டில் உள்ள மரப்பொந்தில் பிடித்த தீ அணைப்பாரில்லாமல் பெருகி மரத்தையே எரிப்பது போல 5 புலன்களாகிய நெருப்பு எரிக்க அதனால் மனம் வருந்துவேனை விட்டுவிடாதேன். நறுமணம் பொருந்திய தேன் நிறைந்த மந்தார மலரில் பாசஞானத்தை குறிப்பது போல் எடுத்தலிசை பாடி பிறகு பசுஞானத்தை குறிப்பது போல் படுத்தலிசை ஒலித்து இறுதியில் சிவானந்தத்தில் தோய்வது போல தேனில் அமிழ்ந்து விட்ட வண்டுகள் சூழ்ந்த சடையனை உடையவனே, ஞான ஆகாயத்தில் வெற்றியோடு விட்டிருக்கும் வேந்தனே, என்னை விட்டு விடாதே. அரைசே அறியாச்சிறியேல் பிடைக்கு அஞ்சல் என்னின் நல்லால் விரைசேர் முடியாய் விடுதி கண்டாய் எண்ணகைக் கருங்கள் திரைசேர் மடந்தை மணந்த
திருப்பொற்பாதப் புயங்கா வரை சேர்ந்து கடந்து என்ன வல்வினைதான் வந்து அடர்வனவே. எங்கள் மன்னனே, அறிவற்ற சிறியவனாகிய என் பிழையை நீக்கி அஞ்சேல் என்று நீ அபயம் தராவிட்டால் வேறு யார் தருவார்கள்? மணமிக்க சடைமுடிப் பெருமானே, வெள்ளிய பற்களையும் கருங்கண்களாகிய கடலினையும் உடைய உமையவள் மணவாளனே, வீட்டுலகமாகிய செல்வத்தை அருளும் அழகிய திருவடிகளைப் பெற்றவனே, பாம்பணிந்த பெருமானே, பல மலைகள் திரண்டு வந்து நெருக்குவது போல் என் தீவினைகள் ஒன்றாகச் சேர்ந்து என்னை தாக்குகின்றன. இந்நிலையில் நீ என்னை விட்டு விடாதே. அடர்புனலால் நின் பிரிந்து அஞ்சி அஞ்சொல் நல்லார் அவர்தம் விடர்விழனேனை விடுதிகள்டாய் விரிந்தே எரியும் சுடரனையாய் சுடுகாட்டு அரசே தொழும்பர்க்கு அமுதே தொடர்வு அறியாய் தமியேல் தனி நீக்கும் தனித்துணையே. என்னை பலவாறு தாக்குகின்ற புலன்களுக்கு அஞ்சி உன்னை பிரிந்து அழகிய சொற்களை பேசும் பெண்களின் மலைக்குகை போன்ற இடங்களை விடாமல் பற்றி நிற்கின்ற சிறியேனை விட்டு விடாதே. எங்கும் விரிந்து எரியும் தீப்பிழம்பு போன்றவனே, எல்லாம் ஒடுங்கும் இடமாகிய சுடலைக்கு அரசனே, தொடுமடியார்க்கு அமுதம் போன்றவனே, யாராலும் தொடர்ந்து சென்று பற்ற முடியாதவனே, வேறு துணையில்லாத அடியேன் தனிமையைப் போக்கும் ஒப்பற்ற தனித்துணையாக உள்ளவனே, என்னை விட்டு விடாதே. தனித்துணை நீ நிற்க யால் தருக்கி தலையால் நடந்த வினைத்துணையேனை விடுதிகள்டாய் வினையேல் உடைய மனத்துணையே எல்தல் வாழ்முதலே எனக்கு எய்ப்பில் வைப்பே திணைத்துணையேனும் பொறேன் துயராக்கையில் திண்வலையே. நிகரில்லா துணையாக நீ இருக்க ஆணவத்தால் செருக்குற்று தலை கீழாக நடந்த வினையை துணையாக உடைய என்னை விட்டுவிடாதே. தீவினை செய்த என் உள்ளத்துக்கு துணையாயிருந்து காப்பவனே, என் வாழ்வுக்கு ஆதாரமானவனே, இழைக்கும் பொழுது பயன்படுத்த யான் பெற்ற சேமநிதியே, உடம்பாகிய நெருக்கமான வலையில் விழுந்து எய்தும் துன்பத்தை இனிமேல் தினையளவு நேரங்கூட பொறுக்க மாட்டேன். என்னை விரைந்து ஆட்கொள்வாய். வலைத்தலைமானன்ன நோக்கியர் நோக்கில் வலையில் பட்டு மிலைத்து அலைந்தேனை விடுதிகள்டாய் வெண்மதியில் ஒற்றை கலைத்தலையாய் கருணாகரனே கையிலாயம் என்னும் மலைத்தலைவா மலையாள் மணவாள என் வாழ்முதலே. வலையில் அகப்பட்ட மானின் கண்களைப் போன்ற கண்களை உடையன், பெண்களின் பார்வையாகிய வலையில் அகப்பட்டு மயங்கித் திரிந்தவனை விட்டுவிடாதே. வெள்ளையான திங்களின் ஒருகலை பிறையை தலையில் தாங்கி வளரச் செய்தவனே, அருட்கருணை உள்ளவனே, பேரின்ப நிலையமான கைலாயம் என்னும் மலைக்குத் தலைவனே, இமயமலையின் மகளான உமையவள் மணவாளனே, என் வாழ்வுக்கு மூலகாரணமானவனே, என்னை விட்டுவிடாதே. முதலைச் செவ்வாய்ச்சியர் வேட்கை வெல் நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதிகள்டாய் விடக்கு ஊழ்மிடைந்த சிதலைச் செய் காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலைச் செய் பூண்முலை மங்கை பங்காயல் சிவகதியே. காமமாகிய வெந்நீர் கடலில் மூழ்கி சிவந்த வாயினை உடைய பெண்களாகிய முதலைகள் கடிக்க அதனால் நடுக்கமுறும் சிறியேனை விட்டுவிடாதேன். புலால் நாற்றமிக்க
தசை செறிந்த நோய்களை விளைவிக்கும் உடம்பை இனி தாங்க மாட்டேன். சிவனே, என்னை இப்படி தவிக்க விடுவது முறையாகுமா? தேமல் படர்ந்த அணிகள் அணிந்த நகில்களை உடைய உமையவள் ஒரு பாகத்தனே, எனக்கு வீடு பேராக உள்ளவனே, என்னை காப்பாயாக. கதியடியேற்கு உன் கழல் தந்து அருளவும் உன் கழியா விதியடியேனை விடுதிகண்டாய். வெள்தலை முழையில் பதிவுடைவாள் அறப்பார்த்து இறைப்பைத்து சுருங்க அஞ்சி மதிநெடு நீரில் குளித்து ஒளிக்கும் சடை மன்னவனே. நின் திருவடிகளே எனக்கு புகலிடமாகும். அதை நீ தந்து அருளிய பின்னரும் இந்த உடம்பை விட முடியாத ஊழ்வினை உடைய என்னை விட்டு விடாதேன். பிரம்ம கபாலமாகிய வெள்ளை நிறமுடைய தலையின் துளையில் தங்கியிருக்கும் பாம்பு பக்கத்தில் உள்ள சந்திரனை பார்த்து சிறிது படமெடுத்து பிறகு பயந்து படத்தை சுருக்கிக் கொள்ள, இதைக் கண்டு அஞ்சிய சந்திரன் கங்கை நீரில் மூழ்கி மறைய, பகைப்பொருட்கள் தம்மில் பகை ஒழிந்து வாழும் சடைமுடி தாங்கி அருளாட்சி புரிபவனே, என்னை விட்டு விடாதே. மன்னவனே, ஒன்றும் ஆறு அறியாச் சிறியேல் மகிழ்ச்சி மின்னவனே, விட்டிடுதிகள்டாய் மிக்க வேதமெய்நூல் சொன்னவனே, சொல் கழிந்தவனே, கழியா தொழும்பரு முன்னவனே, பின்னும் ஆனவனே, இம்முழுதையுமே. என்றும் நிலையானவனே, உன்னோடு கலந்து வாழும் வழியறியாத இச்சிறியவனுக்கு மகிழ்ச்சி மின்னலாய் ஒளி விடுபவனே, சொற்பொருள் மிக்க வேதங்களையும் சிவாகமங்களையும் சொல்லி அருளியவனே, சொற்களுக்கு அப்பாற்பட்டு நிற்பவனே, உன்னை விட்டு நீங்காமல் தொண்டு செய்யும் அன்பர்களுக்கு முன்னின்று காக்கும் முதல்வனே, அவருக்கு பின்னால் நின்றும் பக்கத்தில் இருந்தும் எல்லாமாய் காப்பவனே, என்னை விட்டு விடாதே, நானும் உன் தொண்டன்தானே. முழுது அயில்வேல் கண்ணியர் என்னும் மூரி தழல் முழுகும் விழுது அனையேனை விடுதிகள்டாய் நின் வெறிமலர்த்தாள் தொழுது செல்வான் நல் தொழும்பரில் கூட்டிடு சோத்தெம்பிரால் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே. கூர்மையான வேற்படை போன்ற கண்களை உடைய பெண்களாகிய பெரிய நெருப்பில் முழுவதும் முழுகிய வெண்ணெய் போன்ற சிறியேனை விட்டு விடாதேன். தேன் நிறைந்த தாமரை மலர் போன்ற நின் திருவடிகளைப் போற்றி சிற்பர வெளியை நோக்கிச் செல்லும் உன் தொண்டரோடு என்னையும் சேர்ப்பாயாக. உனக்கு வணக்கம் எம்பிரானே, குற்றமே செய்யும் என்னை விட்டு விடாதே. உன்னையே பாடுவேன், அதை நீ கேட்டருள வேண்டாமா? பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளித்தாய்க்கு பச்சூல் வீடிற்றிலேனை விடுதிகள்டாய் வியந்து ஆங்கு அலறி தேடிற்றிலேல் சிவல் எம்மிடத்தால் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேல் கிடந்து உள்ளுருகேல் நின்று உழைத்தனனே. என் மாணிக்க மணியே, ஞானாசிரியனாக நீ ஆட்கொண்டருளிய போது உன்னை வாயாரப் பாடவில்லை, உடம்பினால் வணங்கவில்லை. காட்சி தந்த நீ மறைந்த போது பச்சை இறைச்சி பிண்டமாகிய இந்த உடம்பை ஒழிக்கவில்லை. உன் கருணையை எண்ணி வியந்து உன்னை காண மாட்டாமல் அலறி தேடவில்லை. சிவபெருமான் எங்கே இருக்கிறான், யார் பார்த்தவர்கள் எனக்கு சொல்லுங்கள் என்று ஓடவில்லை. ஓய்ந்து கிடந்து உள்ளம் உருகி நொந்து அழவில்லை. வீணாக உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு இன்னும் உழைத்து கொண்டிருக்கிறேனே, என்ன செய்வேன்? உழைதரு நோக்கியர் கொங்கை பலாப்பழத்து ஈயில் ஒப்பாய் விடைதருவேனை விடுதிகள்டாய் விடில் வேலை நஞ்சுள்
மழைதரு கண்டல் குணமிலி மானிடல் தேய்மதியல் பழைதருமா பரல் என்று அறைவல் படிப்பினையே. மயக்கம் தரும் மருட்சி உடைய மான் பார்வை போன்ற பார்வையை உடைய பெண்களின் கொங்கையை பலாப்பழத்தில் மொய்க்கும் ஈயைப் போல விடாது விரும்பி நிற்கும் என்னை நீ விட்டு விடாதே. விட்டுவிட்டால் உன்னை படித்து உரைப்பேன். கடல் நஞ்சை உண்டு நீலமேகம் போன்ற கடுத்தை உடையவன் என்பேன். குணமில்லாதவன் என்பேன். மக்கள் தன்மை உள்ளவன் என்பேன். தேய்ந்த அறிவினை உடையவன் என்பேன். பழைய பெரிய பரதேசி என்பேன். எப்பொழுதும் உன் படியை கூறுவேன். எனவே என்னை விட்டு விடாதே. இப்பாடல் படிப்பது போல இறைவனை புகழ்வதாகும். மணிவாசகரால் மறந்து கூட இறைவனை படிக்க முடியாது. திருநீலகண்டம் அவன் பேரருள் காட்டுவது. குணமிலி என்பது குணங்களை கடந்த தத்துவாதீத தன்மையையும், மானை இடக்கையில் ஏந்திய மானிடன் என்பது தீமையை ஒறுக்கும் மரக்கருணையையும், தேய்மதியன் என்பது சந்திரனுக்கு அருளிய அறக்கருணையையும் காட்டுவன. மாபரன் என்பது முழுமுதற் கடவுள் என்பதைக் காட்டுவது. மணிவாசகர் படிப்பேன் என்றது சொல்லளவில் தானே தவிர செயலளவில் அல்ல. பழிப்பில் நின் பாதப்பழம் தொழும்பு எய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதிகண்டாய். வெண்மணிப் பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தப் பெருமை தழிச்சிறை நீரில் பிறைக்கலம் சேர்தரு தாரவனே. படிக்கக்கூடாத உன் திருவடிக்கீழ் பழமையாகிய தொண்டை மேற்கொண்டேன். பின்னால் அந்த தொண்டு நடுவிவிட்டது. நான் அந்த திருவடியை படித்து இனி என்ன செய்யலாம் என்று திகைத்து விழித்து கொண்டிருக்கிறேன். என்னை விட்டு விடாதே. முத்துக்களை உடைய சங்குகளை கொடித்து சிவபெருமான் திருச்சடையாகிய அணையைச் சார்ந்து வரம்புக்கு உட்பட்ட நீர்நிலையாகி மந்தார மலர்களை ஒதுக்குகின்ற கங்கையில் தோணிபோல் தெரியும் பிறைமதியை தலைமாலையாக சூடிய பெருமானே, என்னை விட்டு விடாதே. தாரகை போலும் தலைத்தலை மாலை தளரப்பூள் வீரையல்தனை விடுதிகண்டாய். விடில் என்னை மிக்கார் ஆரடியான் என்னில் உத்தரகோசமங்கைக்கு அரசில் சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. தலைமேல் விண்மீன்களைப் போன்ற தலைமாலைகளையும் நஞ்சுமிக்க பாம்புகளாகிய அணிகலன்களையும் உடைய வீரனே, என்னை விட்டு விடாதே. என்னை விட்டுவிட்டால் அறிவொடுக்கமிக்க சான்றோர்கள் என்னை பார்த்து நீ யாருக்கு அடியவன், இப்படி இருக்கிறாய் என்று வினவுவாரானால் திருவுத்தரகோசமங்கையில் வீற்றிருக்கும் தெய்வீக பேரரசன் ஆகிய சிவபெருமானுடைய சிறப்பு மிக்க அடியார்க்கு அடியவன் என்று கூறி எல்லோரும் உன்னை பார்த்து சிரிக்கச் செய்து விடுவேன். சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பிப்பன் என்னை விடுதிகண்டாய். விடில் வெங்கரியில் உரிப்பிச்சல் தோலுடை பிச்சல் நஞ்சு ஊழ்பிச்சல் ஊர்த்துடுகாட்டு எரிப்பிச்சல் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று இயேசுவனே. இறைவனே, வெறுக்கத்தக்க இவ்வுலக வாழ்க்கையை நான் எள்ளி நகையாடுவதோடு பிறரும் எள்ளி நகையாடுமாறு செய்வேன். என் திருத்தொண்டை இறைவனுக்கே ஆக்கி எங்கும் பரவச் செய்வேன். என்னை விட்டு விடாதே. அப்படி கைவிட்டால் உன்னை கொடிய யானைத்தோலை போர்த்திய பித்தன், புலித்தோலை உடுத்த பித்தன், நஞ்சை உண்ட பித்தன், ஊருக்கு பொதுவான சுடுகாட்டு தீயிலாடும் பித்தன், தகுதியில்லாத என்னையும் ஆட்கொண்ட பித்தன் என்று இகழ்ந்துரைப்பேன். ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து
வேசருவேனை விடுதிகண்டாய் செம்பவள வெற்பில் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சின காலம் உண்டாய் அமுது உண்ண கடையவனே. நான் உன்னை வைதாலும் வாழ்த்தினாலும் என் குற்றத்தையே கருதி உள்ளம் உருகி வருந்துவேனை விட்டு விடாதேன். செந்நிறப் பவள மலைமேல் ஒளி வீசும் பெருமானே, என்னை ஆட்கொண்டவனே, அமுதமுன்ன உரிமை உடையவனாக இருந்தும் சிறிய உயிர்கள்பால் இரக்கமுற்று கொதித்து எழும் கொடுமை மிக்க ஆளாலம் என்ற நஞ்சை உண்டு உலகை காத்தவனே, என்னையும் விட்டுவிடாமல் காப்பாயாக.